MaayaM ஸ்டுடியோ சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். நாம் நினச்ச மாதிரி நம்ம ஈவெண்ட் சூப்பராக வந்திருக்குங்க. மொத்தமாக 3 பார்ட்ஸாக நம்மளோட ஈவெண்ட்டை நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த 3 எபிசோட்ஸையும் பார்த்து முடிஞ்ச பிற்பாடு இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்ற ஒரு உண்மை உங்களுக்கு தெரியும் மக்களே. நம்ம சேனலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க யாரெல்லாம் ஆசைப்பட்டினோ எல்லாருக்குமான கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இருக்குது. நம்ம ஈவெண்ட்டில் என்னென்னலாம் நடந்துச்சு, முக்கியமான விஷயங்கள் எல்லா தருணமும் இருக்குது. மறக்காமல் பாருங்கள். அந்த 3 எபிசோட்ஸ்க்கான வீடியோ லிங்க்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஒன்னொன்றையும் பார்த்து மகிழுங்க. வணக்கம். பிக் டாபிக் வித் கார்த்திக் மாயகுமார். இந்த கலிஃபோர்னியா வைல்ட்ஃபயர் இருக்குல்ல, அதோட தாக்கம் ஓரளவுக்கு மட்டும் தான் குறைஞ்சிருக்கு. ஏன்னா இப்போ ரொம்ப அதிகமாகிட்டு தான் பல பேர் செய்தியை வெளியிட்டு இருக்காங்களே. ஆனால் அங்கே இருக்க கள நிலவரம் ஓரளவுக்கு லைட்டாக தாக்கம் குறைஞ்சிருக்குன்றது தான். இதை பற்றி தான் முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கலிஃபோர்னியாவோட லாஸ் ஏஞ்சலஸ் வைல்ட்ஃபயர் அமெரிக்கா வரலாற்றில் இதுக்கு முன்னாடி எவ்வளவோ காட்டு தீக்களை பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த முறை ஏற்பட்டிருக்கல, இது ஒரு வழி ஆக்கிட்டுருக்குங்க. முதல்ல ஒரு நாள் 2 நாள் 3 நாளைக்குன்னு போச்சு. அதுக்கப்புறம் மைல்டாக கொஞ்சம் கீழே இறங்குச்சு அதோட தாக்கம். அதுக்கப்புறம் 4வது நாள்லேருந்து பீக்குக்கு போக ஆரம்பிச்சுது. இப்போ 10 நாட்கள் ஆகிடுச்சு. போட்டு ஒரு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வனத்தை எந்த அளவுக்கு கறுக்க முடியுமோ அப்படி கருக்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே எடுத்துக்கிட்டிங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கேருந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி வெளியேற்றப்படணும்னு ஆர்டர் இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து. இவங்க மட்டும் இல்லைங்க, என்ன இந்த வனம் எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்டாக இந்த வைல்ட் ஃபயர்ன்றது பெருசாக போயிட்டுருக்கோ அந்த அளவுக்கு அங்கே இருக்கிற மக்களும் பாதுகாப்பான இடங்களை நோக்கி வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்போ ஏற்பட்ட நாடு அமெரிக்கா. அங்கே போகிறதுக்கு விசா கிடைக்கணும், உள்ளே போய் செட்டிலாகணுன்ற ஆசை எவ்வளோ பேருக்கு இருக்கும். ஆனால் நிலைமையை பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே இருக்க மக்களை இயற்கையோட கோரப்பிடியில் சிக்கி விட்டா போதன சாமின்ற மாதிரி பாதுகாப்பான பல இடங்கள்னு நோக்கி போக நேரிட்டு இருக்கு. Right over that thing. Wow. The whole entire hills are on fire. Holy shit. You're gonna be okay, alright? You're gonna be okay. Shit. Don't worry about that, man. The plastic is gone, dude. Gas. Okay, the gas is off right now.
இது வரைக்கும் ஒரு 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு நோக்கி வெளியேற்றப்பட்டு இருக்கான்னு சொன்னால இப்போ இந்த அனர்த்தம் பெருசாக ஒரு நாள் பேஸில் இது பார்த்தீங்கன்னா இன்னொரு 80,000க்கும் மேற்பட்ட மக்கள் இன்னும் எவாக்குவேஷன் ஆர்டர்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். இது வேற ஒரு பக்கம். ஏன்னா இந்த நெருப்பை பொறுத்த வரைக்கும் இது எங்கே பற்றிக்க ஆரம்பிச்சதோ அங்கே மட்டும் நிற்கலை, அங்கேருந்து பெருசாக ஒரு தசையாக போக ஆரம்பிச்சுது. இந்த வைல்ட் ஃபயர்னால இதுதான் ஒரு பிரச்சனை. இது எங்கே ஆரம்பித்து எங்கே முடியும்னே சொல்ல முடியாது. எங்கெங்கெல்லாம் இந்த இயற்கையோட கொடைகள் இருக்கும் எல்லாத்தையும் அழித்து நாசமாக்கும். அதுவும் அந்த பகுதிகளில் இருக்கிற மற்ற கட்டுமானங்கள் இருக்குல்ல அதுவும் சேர்ந்து சர்வநாசமாகும். அதான் இப்போ பார்க்க முடிஞ்சிட்ருக்கு. ஸோ எவாக்குவேஷன் ஆர்டர்ஸ்க்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 80,000 மக்கள் இன்னும் காத்துக்கிட்டு இருக்காங்க. இது இன்னும் அதிகமாக வாய்ப்புகள் பெருசாக எழுந்திருக்குங்க. அது மட்டும் இல்லை, இவ்வளோ மக்களுக்கும் அங்கே இருக்கிற அவங்களோட வீடுகள் இருக்குல்ல அதோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னே தெரியல. இன்னும் இங்கேருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியே இருப்பாங்க பாருங்கள், அந்த மக்களுக்கு ஒரே குழப்பம் என்னென்னா நம்ம வீடுகள் அங்கே இருக்குமா இல்லையா, இதுதான் பெரிய குழப்பமே. ஏன்னா பல பேர் வனத்தை ஒட்டி வீடுகள் அமைச்சிருப்பாங்க, கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்பேற்பட்ட விஷயத்தினால தான் பாதுகாப்பாக உயிரோடு வெளியேறி இருந்தாலும் அவங்க பயந்துக்கிட்டு இருக்காங்க வீடுகள் இருக்குமான்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே அவங்க ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது நாங்கள் இங்கே இருக்கிற மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவோம், அவங்கள நாங்கள் சேஃபாக ரெக்கவர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, அவங்களோட சேஃப் ரெக்கவரிக்காக என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம், இந்த பகுதியை மீள் கட்டமைப்புக்கு உட்படுத்துவோன்னு அஃபிஷியல்ஸ் இப்போதைக்கு ஒரு ப்ராமிஸை கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்ட மக்கள் அண்ட் வெளியேற்றப்பட போகிற மக்கள் இவங்க வயிற்றுல பாலை வார்த்தருக்கு ஒரு செய்தியாக இருக்குது. Right here. This is where it's gotta be. This is, oh my God. What? I've never, look at this. Beyond comprehension. மார்க் பெஸ்ட்ரெலா இவர் யாருன்னா லாஸ் ஏஞ்சலஸ் கவுண்டி பப்ளிக் ஒர்க்ஸ் இருக்குல்ல இதோட டைரக்டர். இவர் இப்போ என்ன சொல்லியிருக்கா, அப்படி த ப்ராப்பர்ட்டிஸ் ஹவ் பீன் டேமேஜ்ட் பியாண்ட் பிலீஃப்னு சொல்லியிருக்காரு. இதே உங்களுக்கு போதுங்க அங்கே இருக்க காட்டு தீயோட ஊக்கரம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றதை உணர்த்துறதுக்கு. அதாவது நாம் எந்த அளவுக்கு கற்பனை பண்ணியிருப்போம், ஓகே இந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கலாம் இந்த காட்டு தீயாரான்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த கற்பனையெல்லாம் ஓவர்டேக் பண்ணி அந்த அளவுக்கு அங்கே இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் ஃபுல்லாக டேமேஜ் ஆகிருக்கு. இது வரைக்கும் நம்ம ஃபேஸ் பண்ண நிறைய இயற்கை பேரிடர் சார்ந்த சேதங்கள் இருக்குது பாருங்கள், அதோட இழப்புகள்னு சொல்லிட்டு அது எல்லாம் இது ஓவர்டேக் பண்ணுன்ற மாதிரி தான் பேச்சு அடிபட்டு இருக்கு. அதைத்தான் அவரை இங்கே சொல்லியிருக்காரு, நாம் நினைக்கிறத விட கற்பனைக்கு எட்டாத வகையில் இங்கே சேதங்கள் இந்த காட்டு தீயால் பரபரன்னு பெருசாக ஏற்பட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்கும் இந்த காட்டு தீ அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்தவங்க எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா, 30 கடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கான்டென்ட்டை முதல்ல கையில் எடுத்தோம் பாருங்கள்,
அப்போ நம்ம பார்க்குறப்ப ஒரு 4 பேர் வரைக்கும் உயிரிழந்தாங்கன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படி 8, 10, 13 இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து இப்போ 30 பேரும் வந்து நின்றுருக்கு. இந்த நேரத்தில் ஒரே ஒரு நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காற்றோட வேகம் இருக்குல்ல, அது ஸ்லைட்டாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, ஸ்லைட்டாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. தீயணைப்பில் லேசான முன்னேற்றம் இதனால் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த காற்றின் வேகம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்தளவுக்கு நெருப்பு அடுத்தடுத்த வனப்பகுதியை நோக்கி பரவிக்கிட்டே இருக்கும். இதுதான் பெரிய தலைவலியில் இருக்கிறதுல. அப்பேற்பட்ட காற்றின் வேகம் தான் இப்போ குறையவே தீயணைப்பு வீரர்கள் அவங்களோட வேலையை இன்னும் பெருசாக செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இடர்பாடுகள் கொஞ்சம் அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. இது வரைக்கும் 40,000 ஏக்கருக்கும் மேலே நிலங்கள் பாழாயிருக்கு. இது மட்டுமா, 12,000க்கும் மேற்பட்ட கட்டடங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. Snap. Intended to win it. Oh, fucking God, I got this tire. Yeah, I'm not coming back this way. We're in your car. நடிகை பிரியங்கா சோப்ரா இவங்க மட்டும் இல்லை, இவங்கள மாதிரி இன்னும் பல ஸ்டார்ஸும் இந்த லாஸ் ஏஞ்சலஸ் வைல்ட்ஃபயர் இருக்குல்ல, இது சார்ந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் உதவுங்க அப்படின்னு கேம்பெயினை ரன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல விஷயம். பிரியங்கா சோப்ரா என்ன சொல்லியிருக்காங்க, ப்ளீஸ் இந்த விக்டிம்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவோம், எல்லாருமே அவங்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம இந்த நேரத்தில் பண்ணுவோம். நீங்கள் எல்லாருமே ட்ரூ ஹீரோஸ் அப்படின்னு சில பேர் அவங்க லிஸ்ட் பண்ணுறாங்க. உண்மையிலேயே இவங்க உண்மையான ஹீரோஸ் தான், மாற்று கருத்தே இல்லை. சினிமா படங்களை பார்க்குற ஹீரோஸை விடுங்க, அவங்கள தூக்கி வச்சு தலையில் கொண்டாடுறோம். ஆனால் பிரியங்கா சோப்ரா சொல்கிற மாதிரி இவங்க உண்மையான நாயகர்கள். ஃபயர் ஃபைட்டர்ஸு, அப்புறம் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸு, அப்புறம் வாலண்டியர்ஸ், ரிஸ்கிங் எல்லாத்தையுமே பணம் வைப்பாங்க பாருங்க, தன்னெழுச்சியாக முன் வந்து பல பேரை காப்பாற்றணும்னு. அவங்க எல்லாரையும் நாயகர்கள்னு இவங்க பெருமிதமாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம ராயல் செல்ட் அடிச்சுப்போம். இந்த காட்டு தீயால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களா இருக்காங்களே, இவங்களுக்கான வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்கவும் இந்த மீள் கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்கிறதுக்காகவும் இந்த ரிலீஃப் எஃபர்ட்ஸ் இருக்குல்ல, இதுக்காக டொனேட் பண்ணுறதுக்கு பல பேர் முன் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பிட்ட தரப்புகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கூகுள் இருக்குல்ல, இந்த கூகுள் கிட்டத்தட்ட $15 மில்லியன் இந்த ரிலீஃப் எஃபர்ட்ஸ்க்காக அவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க. பெரிய மனசுங்க, பெரிய பெரிய கம்பெனிஸ்ன்ற பேர் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனிஸும் அதெல்லாம் இதை பண்ணால் உண்மையிலேயே பெரிய கம்பெனிஸ் நம்ம மனசார பாராட்டலாம். மனசும் பெருசாக இருக்குது. நடிகர் லியோனார்டோ டிகாப்ரியோ இருக்கார்ல, இவர் கிட்டத்தட்ட $1 மில்லியன் இந்த ரிலீஃப் எஃபர்ட்ஸ்க்காக அவர் டொனேட் பண்ணியிருக்காரு. இது மாதிரி இன்னும் பல பேரும் இந்த ரிலீஃப் எஃபர்ட்ஸ்க்கு தங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. மக்களால் சம்பாதிச்ச பணம் மக்களுக்கு பிரச்சனை வர்றப்ப அவங்களுக்கு பயன்படுத்தணும்னு இந்தளவு பண்ணிகிட்டு இருக்காங்க. பாடகி டேலர் ஸ்விஃப்ட் இருக்காங்களே, இவங்களும் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களா இந்த காட்டு தீயால், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது சார்ந்து கேம்பெயினை ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காக ரிலீஃப் எஃபர்ட்ஸ்க்காக அவங்களும் டொனேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி அவங்களோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்களே, அவங்களையும் இவங்க தூண்டியிருக்காங்க. ப்ளீஸ் நீங்களும் பண்ணுங்கள், அங்கே அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாரோட வாழ்வாதாரத்தை நாம் மீட்டெடுக்கணும்னு இவங்களும் களத்தில் இறங்கியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஹாலிவுட்டோட உச்ச நட்சத்திரங்கள், பொதுவாக ஹாலிவுட்ன்ற பேர் அதோட தாயகமே இந்த லாஸ் ஏஞ்சல்ஸை பேஸ் பண்ணி தான் பார்க்க முடியும். கலிஃபோர்னியாவில் அப்பேற்பட்ட இடம் பரபரன்னு பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்னா அங்கே எவ்வளோ செலிபிரிட்டிஸ் வீடுகளும் நாசமாக இருக்குது, அதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். எல்லாரும் உயிரும் உயிர் தான், செலிபிரிட்டிஸு சாமானிய மக்கள் அதை பிரித்து சொல்லலை. ஆனால் இந்த ஹாலிவுட் ப்ராப்ளங்களை செலக்ட் பண்ணி ஒரு இடத்துல வாழ்ந்து அந்த இடமே இப்படி இயற்கை பேரிடரில் வாயில் சுருட்டிட்டு போகப்படுதுன்னா யோசிச்சு பாருங்கள் சாமானிய நிலமை இப்போ என்னவாக இருக்குன்னு சொல்லிட்டு. டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அமெரிக்க அதிபராக பதவி ஏற்க போகிறவர்,
அவர் இந்த ஹாலிவுட் நடிகர்கள் சார்ந்து சில விஷயங்களை நான் ஆதரவாக பண்ணுவேன், அவங்கள நான் சப்போர்ட் பண்ணுவேன், ஏன்னா இந்த வைல்ட் ஃபயர்னால் அவங்க அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாரையும் நான் பார்த்து பண்ணுற மாதிரி தான் அவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. பிக்கர், பெட்டர் அண்ட் ஸ்ட்ராங்கர் அப்படின்னு ஒரு சின்ன கேம்பெயின் ஸ்லோகம் மாதிரியே அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. குறிப்பாக மெல் கிப்சன் இருக்கார்ல, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு படைப்பாளிங்க. இவரை பற்றி சொல்லணுன்னா, நம்ம தமிழ் சினிமாவில் எப்படி ஒரு கமல்ஹாசன், இதுமாரி ஹாலிவுட் சினிமாவில் ஒருத்தர் தான் அப்படிங்க இருக்கும், அவர் தான் மெல் கிப்சன். நடிப்புன்னு சொல்கிறீங்களா, மனுஷன் பின்னி பெடல் எடுப்பார். டைரக்ஷன் சொல்கிறீங்களா, அதில் நடிப்பை விட ஒரு படி மேலே நிற்பார். உதாரணத்துக்கு அப்போகலிப்டன்னு படம் பார்த்துருப்பீங்களே, அந்த படத்தை இயக்குனது வேறு யாரும் இல்லை, மெல் கிப்சன் தான். அப்பேற்பட்ட பிதாமகன் ஹாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில். இன்னொரு பக்கம் சில்வஸ்டர் ஸ்டாலோனு, அப்புறம் இந்த ஜான் வெயிட்னு, இத்தனை பேருக்கும் இவங்களே தாண்டி இன்னும் பல பேரை நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி தான் இவர் பேசியிருக்காரு. இந்த FBI இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வார்னிங்கை முன் வச்சுருக்காங்க. அதான் எப்போ இது போடலாம், கலைபுரம் நடக்கும், நாம் காசு ஆட்டையை போடலாம் சில கோஷ்டிகள் இருக்கோல, அவனுங்க சில கேவலமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சது FBI இப்போ அந்த வார்னிங்கை முன் வச்சுருக்கு. என்ன பண்ணுறானுங்கன்னா, இது போல் இந்த கலிஃபோர்னியா வைல்ட் ஃபயர்னால இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் உதவிக்காரம் நீட்டுங்க, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு டாலரும் அவங்க வாழ்வாதாரத்தை செடித்து மேலே கொண்டு வர வைக்கன்னு சொல்லிட்டு ஃபேக்கான கேம்பெயினை ரன் பண்ணுறானுங்க. இதை நம்பி பல பேரும் காசு கொடுக்குறாங்க. சரி, அவங்க பொழைச்சி வெளியே வந்தால் போதும் அப்படின்னு அமெரிக்காவோட மற்ற பாதிக்கப்படாத பகுதிகள் இருக்குல்ல, அங்கே இருக்க மக்களும் சரி, மற்ற பகுதியில் இருக்கவங்களும் சரி, காசை வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் 2 பேர் இல்லைங்க, இது ஒரு பொழப்பாக பல பேரை பார்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இது போல் கலெக்ட் ஆகிற ஃபண்ட்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு இவனுங்க ஃபுல்லாக கூத்தம் கும்மாலன்னு இருக்கிறது. அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கஷ்டத்தை முன்னாடி காமிச்சிட்டு பின்னாடி இவ்வளோ காசு ஆட்டையப்பட கும்பல்லாம் கிளம்பியிருக்குன்னா அவங்களுக்கு என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. FBI டைரெக்டாக வந்து இதில் வார்ன் பண்ணுறாங்கன்னா நிலம அங்கே எவ்வளோ மோசமாக போகுதுன்னு புரிஞ்சுங்க மக்களே. கேவலம் மனுஷ பயலால் மட்டும் தான் இந்த கேவலத்தை பண்ண முடியுமே. மக்கள் இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்று தான், இதுக்கு மேலேயும் உயிர் சேதம் அங்கே இல்லாமல் இருக்கணும். மனுஷங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கோம், அதே நேரம் காட்டுத்தீ அப்படின்னாலே அங்கே எவ்வளோ லட்சக்கணக்கான ஜீவராசிகள் மறைஞ்சிக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு சேர்த்தே பிரார்த்தனை மேற்கொள்ளும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்ருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.